அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அதிர்ச்சியில் கதரும் திமுக. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாசாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் 27ஆம் தேதி வாக்கிலே விக்கிரவாண்டி தொகுதியிலே மாநாடு போட்டார் நமது நடிகர் விஜய் அவர்கள். அந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்திருந்தாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நடிகர் விஜய் கண்டிப்பாக அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் வேட்பாளர்களை களம் இறக்குவேன், அந்த தேர்தலில் முதலாக களம் இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருந்தார். இப்போ நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக நேரடியான எதிரி, பாஜக மறைமுகமான எதிரி அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவித்து விட்டார். ஆனால் அதிமுகவை பற்றி எந்த ஒரு விமர்சனங்களும் இதுவரைக்கும் விஜயும் முன்வைக்காமல் இருக்கிறார். அதிமுகவும் நமது விஜய் அவர்களை பற்றி எந்த விதமான விவாதங்களையும் முன்வைக்காமல் இருக்கிறாங்க. இப்போ இதுதான் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கிறது. இப்போ விஜய் அவர்களுடைய என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இருக்கிறார். 1 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அதிலே இணைஞ்சிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் முக்கால்வாசி பேர் திமுகவுடைய இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். அப்போ விஜயின் பின்னால் போய்விட்டால் இளைஞர் அணி காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றிடமாக மாறிவிடும். அதை தடுப்பதற்குத்தான் திமுக இப்ப ஆங்காங்கே ஆலோசனை கூட்டங்களும் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளும் பார்த்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் பாத்தீங்க அப்படின்னா நமது தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கூட சமீபத்திலே நேற்று பெய்த மழையிலே முளைத்த காளான் திமுகவை அழிக்க நினைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தார். நேற்றைய தினம் உதயநிதி அவர்கள் கூட மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை பிளேடை வைத்து வெட்ட நினைக்கிறார்கள், அதற்கு வாய்ப்புகளே கிடையாது, திமுகவை அழிக்கவும் முடியாது தோற்கடிக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி தகவலை உதயநிதிகள் சொல்லியிருந்தார். இவர்கள் அனைவருமே விஜயை பார்த்துதான் இந்த வார்த்தைகளை புறம் சொல்லிக் கொண்டிருக்காங்க. சரி, விஜய் அவ்வளவு பெரிய ஆளா? இது வரைக்கும் எந்த ஒரு தேர்தலுமே நிக்கல, அவரை பார்த்து திமுகவே பயப்படுகிறது அப்படின்றால் விஜய்க்கு அவ்வளவு பெரிய பட்டாளம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதிமுகவும் விஜயும் கூட்டணி வைத்து விட்டால் கண்டிப்பாக 2026 அதிமுக தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.